स्टूडेंट्स 10th स्टैंडर्ड इंग्लिश टू मार्क ग्रामर डायरेक्ट स्पीच एंड टाइप इश्यू नम्बर पातेंटर पोन वीडियो स्टेटमेंट टाइप कुछ अंत स्टेटमेंट टाइप कुछ रिमेंबर पड़ी सेट टू चेंजेस इनटू टोल्ड सेट सेटावे कंजंक्शन दैट अदोड़ सेत और अंजु एक्सापल को एक्सप्लेन पड़ी अंत वीडियो एलिए नंबर इत वीडियो अतक इंट्रागेटिव टाइप इंट्रागेटिव रेडा प्रा डब्ल्यूएच टाइपा इन पाता एसएम टाइप प्रा फर्स्ट टाइप डब्ल्यूएच टाइप वीडियो पाकल वांग डब्ल्यूएच टाइप डायरेक्ट स्पीच सेड आर सेड टू इंडायरेक्ट स्पीच आस्क मार सेडो आर सेड टू पड़ो आस्क मार टाइप कंजंक्शन क्या नो कंजंक्शन फार डब्ल्यूएच टाइप कीप इन माइंड नो कंजंक्शन फार डब्ल्यूएच टाइप लेट अस डिस्कस वेरियस एग्जांपल्स फर्स्ट एग्जांपल प्रवीण सेड टू अरुण मुख्य केल्वी यार यार केल्वी केक्रा अप्पडिना नल्ला पुरिंजिक्कणुम नल्ला पुरिंजिक्कणा मट्टुम तान नम्मला आंसर ईसिया कन्वर्ट पण्ण मुडियुम पुरियाम इरुक्कुम पक्षत्तुल पण्ण मुडियाधु अदनाल इंगे इरुक्कक्कूडियवंगा तान यार केट्ट केक्रा प्रवीण्रवन अरुण केट्ट केक्रा एन्ना केल्वी वेर डू यू लिव एंगे नी वसिक्किर अप्पडिना अदुक्कु अप्पुरम पार्त्ता टेंस पारुंगा अप्पो डूंड्रदुना टेंस पार्त्ता प्रेजेंट टेंस இந்த யூ யாரை குறிக்குதுனக்கா அருணை குறிக்குது நான் ஏற்கனவே சொல்லப்போ நம்ம இந்த யூன்றது ஃபர்ஸ்ட் பர்சன் ஓகே பாயை குறிச்சா என்ன சொல்லணும் நம்ம ஹீ சொல்லணும் கேர்ளை குறிச்சா ஷீ சொல்லணும் அந்த விதம் பார்க்கணும் அதுக்கடுத்து படி பாருங்க பார்ப்போம் இங்க இது ஒரு வெர்ப் இருக்குது இது பேர் என்ன சொல்லணும்னாக்க ஹெல்பிங் ஆக்சிலரி வெர்ப் அப்படி சொல்லுங்க ஹெல்பிங் ஆக்சிலரி வெர்ப் இது இர்ரெகுலர் வெர்ப் அப்படி ரெண்டு வெர்ப் இருக்கும் பட்சத்துல இதை மாத்த கூடாது इतमी प्रसन्न इत मट पासा माताे अगर टेंशन मारी मतल फर्स्ट पर्सन मतलब प्रवीण सेट टू मार पाप रूल पड़े सेट टू चेंजेस इनटू आस्क आस्क सेकंड पर्सन अरुण इतना पुलिस पड़ पाप प्रवीण सेट टू आस्क अरुण इतना कमा स्टार्ट वित् इनवर्टेड कमा इतनी इनवर्टेड कमा ये कंजंक्शन क्या कंजंक्शन रेड इनपे वार्ते सब क्वेश्चन बोर्ड इनको वाट एवर द क्वेश्चन बोर्ड इन द क्वेश्चन पेपर सो वी आर गोइंग टू राइट सेम अभी नंबर इंगे वेर स्मॉल लेटर वेर इन पापो इत वाक इन कुछ क्लूशल गवर्न पापो वेर क्वेश्चन बोर्ड के अपने मेल मुना सब्जेक्ट कम्स फर्स्ट இங்க வரும் இரண்டாவது verb goes second நல்லா பாருங்க அப்ப இந்த क्वेश्चनோட அப்ப எது முடி வரணக்க சப்ஜெக்ட் முடி வரும் இந்த சப்ஜெக்ட் யூ ஆ இருக்குது யார குறிக்குதுனக்க அருணை குறிக்குது அப்ப என்ன பண்ணக்க இந்த செகண்ட் பர்சன்ல थर्ड பர்சன்ல கன்வர்ட் பண்ணும்போது இங்க ஹீ சொல்லணும் வேர் ஹீ புரியுமா இந்த ரூல்க்கு அப்புறம் என்னனக்க சப்ஜெக்ட் கம்ஸ் ஃபர்ஸ்ட் verb goes second நீங்க தேரமர் கொடுத்தவங்க ஜஸ்ட் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொடுத்தோம் ஏ ஹீ போடாச்சு இப்ப இந்த கூட இரெகுலர் வெர்ப் மட்டும் வி டு ஆ மாத்துங்க லிவ் சேஞ்ச் டு லிவ்ட் इंतना तेवर कोशन मार्क इतना मुझे पोच इतना इंडिया स्पीच नहीं कल सर डू डिटाकूड़ा अब पातनाक डूंत हेल्पिंग हेल्पिंग सर मारा डिटेट इं ट्रांसफर नहीं वीटे माताे पासा कन्वेट आिटू इं डू इं लीवड़ कंपा पड़ा वरवे वराद अना मारनाक डिट मट वरा लीवड़ मटमकूर இங்கருக்குடி இரெகுலர் வெர்ப் மட்டும் மாறும் அத மாத்தறதுல இங்க நமக்கு இன்டெஸ் ஸ்பீச்சா மாறிடும் ஓகே செகண்ட் எக்ஸாம்பிள் பாப்போம் தி டீச்சர் செட் டு தி ஸ்டூடண்ட் ஸ்டூடண்ட்ஸ் கிளே ஸ்டூடண்ட்ஸ் ஸ்டூடண்ட் வை டிடன்ட் யூ டு யுவர் அசைன்மென்ட் ஏன் உங்களுடைய அசைன்மென்ட் முடிக்கல சொல்லிட்டு ஸ்டூடண்ட் கிட்ட கேக்குறாங்க இத பாருங்க சிங்குலர் ப்ளூரல் சரியா புரிஞ்சிக்க சிங்குலரா இருக்கும் பட்சத்துல ஹீன் மாறும் ப்ளூரலா இருக்கும் தேன் மாறும் அதனாலங்க இங்க சிங்குலரா கரெக்ட்டா கண்ணு பாருங்க क्वेश्चन இத நம்ம இன்டெஸ் ஸ்பீச்சா மாத்தலாம் தி டீச்சர் सेट टू नाव मार नमक अंदर रूल पड़े आस्क द सेकंड पर्सन अभी स्टूडेंट इधर में जनरल नाउन सोल्व आंगे अब आप रे ये देखेंगे ये पहला कर देंगे कंजेशन कड़ी आगे क्वेश्चन वाले मट्टा अभी देंगे वाई इन द रूल मत जाने ना क्या सब्जेक्ट कम्स फर्स्ट वर्ब गो सेकंड अदर रूल इंगे अंदर द यू यार को लिखे द स्टूडेंट को लिखे स्टूडेंट को लिखे में नाम
ஹீரோ சொல்லலாம் ஆர் ஷீனு சொல்லலாம் வாட் எவர் தட் இட் இஸ் கரெக்ட் எது வேணாலும் சரி கரெக்டு இங்கே நம்ம ஹீ மேக்ஸிமம் என்ன பண்ணுங்க இந்த மாதிரி ஜென்ரலாக இருக்கும்போது மேலாகவே கன்சிடர் பண்ணிக்கங்க ஹீ இப்போ பாருங்க டிட் டிண்ட் இந்த டிட்ன்றது என்ன டென்ஸு பாஸ்ட் டென்ஸ் பாஸ்ட் டென்ஸ்னா ஒரு மாதிரி ரூல் படி பாஸ்ட் டென்ஸ் டு பாஸ்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ் பாஸ்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ்னாலே என்ன வந்தாக்கா ஹேட் ப்ளஸ் பி த்ரீ தான் அப்போ என்ன பண்ணுங்க ஹீ இந்த டிட் பதில் பண்ண ஹேடு நெகட்டிவ் இருந்தால ஹேடின்ட்டு ஹேடின்ட் இங்கே இருக்கு பாருங்க இந்த டூன்றதை இப்போ என்ன பண்ணு இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் இதை ஒரு ரூபாய் கன்சிடர் பண்ணிக்கணும் அப்போ கன்சிடர் பண்ணிட்டு இதை வி த்ரீயாக மாற்றுங்க பாஸ்ட் பார்ட்டிசிபல் மாற்றினாக்கா டன் He had not done your. The your என்றது யாரை குறிக்குதுனாக்க பையனை குறிக்குது எல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி பார்ப்போம் இந்த யுவர்ன்றது பாயாக இருக்கும்போது என்னன்னாக்க ஹிஸ்ஸா மாறும் மேலாக இருக்கும்போது ஹிஸ்ஸா மாறும் ஃபீமேலாக இருக்கும்போது ஹர்ரா மாறும் இதுவே புனர்வ இருக்கும்போது தயரா மாறும் இந்த யுவர்ன்றது என்ன மாறு கேர்ளாக இருக்கும்போது ஹர்ரா மாறும் பாயாக இருக்கும்போது ஹிஸ்ஸா மாறும் புனர்வ இருக்கும்போது தயரா மாறும் அந்த ரூல் படி இந்த யுவர்ன்றது இங்கே இருக்கும் பொழுது ஒரு மேலாக இருக்குது ஸோ என்ன பண்ண மாதிரி நம்ம ஹிஸ்ன்னு மாற்றணும் அசைன்மெண்ட் இந்த ஸ்பீச் இதில் எத்தனை மாற்றிருக்கு பாருங்க பாப்பா செட் டூன்றத ஆஸ்கிரன் மாற்றிருக்குது கன்ஜெஷன் கிடையாது வை க்வெஸ்சன் அப்படியே போடாச்சு வை முடிஞ்ச உடனே என்ன பண்ணும் க்வெஸ்சன் வர முடிஞ்ச உடனே சப்ஜெக்ட் கம்ஸ் ஃபர்ஸ்ட் வர்பு கோ செகண்ட் அந்த வர்பு சப்ஜெக்ட் என்ன மாறுது ஹீயா மாறுது டென்ஸை வந்து பாஸ் டென்ஸ் டு பாஸ் பெர்ஃபெக்ட் டென்ஸ் அந்த பாஸ் பெர்ஃபெக்ட் டென்ஸ் தான் ஹேடு இங்கே ஒரு நாட்டு இருக்கிற நாட் சேர்த்துட்டாச்சு இங்கே இருக்க இதே வேறு டன் மாற்றாச்சு இங்கே இருக்கக்கூடிய பர்சன் நான் மாத்திரம் நம்ம இங்கே இருக்கக்கூடிய இதை என்னக்கா மேல்ன்றதால யுவர்ன்றது ஹிஸ்ன்னு மாறுது சப்போஸ் ஃபீமேல் இருந்தாக்கா ஹருன்னு மாறி இருக்கும் ஓகே இங்கே நான் மேலே இருக்கிற ஹிஸ் மாற்றிருக்கேன் மிகுதி அபியாசிட்டிஸ் அப்படியாச்சு நவ் வி மூவ் டு தேர்ட் எக்ஸாம்பிள் ஃபாதர் செட் டு ஹிஸ் சன் வாட் ஆர் யூ டூயிங் நவ் என்ன பண்ணுற கேட்குறப்பல வாங்க ஃபாதர் இது வந்து ஜென்ரல் நவுன் அப்படியே மாற்றுச்சு செட் டு சேஞ்ச் செட் டு ஆஸ்க்டு செகண்ட் பர்சன் பாருங்கப்ப இது ஜென்ரல் நவுன் இருக்குது ஹிஸ் சன் கன்ஜன்ஷன் கிடையாது ஸோ வாட் இது வரைக்கும் எல்லோரும் புரிஞ்சுருக்கிற ஓகே இதுக்கப்புறம் பாருங்க பார்ப்போம் இதுக்கப்புறம் கொஞ்சம் சப்ஜெக்ட் கம்ஸ் ஃபஸ்ட்டு வெர்பு கோ செகண்ட் அப்போ இந்த சப்ஜெக்ட் முடி வரும்போது யூ வந்து யாரை குறிக்கணுக்கா சன்னை குறிக்கிது இப்போ சன்னை குறிச்சுனாக்க மேல் ஸோ அப்போ மேல்னாக்கா ஹீன்னு சொல்லுங்க அப்போ இந்த ஆறுன்றது என்ன குறிக்க இந்த தான் போகும்போது நான் யூஸ்வலாக பார்த்தோன்னா ஆறுன்றது வேறுன்னு மாறும் ஆனால் இந்த வார்த்தை பார்த்தனாக்கா ஹீன் வரதால இந்த ஆறு என்ன மாற்றினாக்கா வாசனை மாற்றணும் இது தேர்ட் பர்சன் சிங்குலர்ன்றதால தான் வாசனம் சப்போஸ் இது வந்து இங்கே தேவைக்க வியந்தாக்க இந்த ஆறு வேறுனு மாற்றலாம் ஆனால் இங்கே என்ன தேர்ட் பர்சன் சிங்குலர் இருக்கிறதால தான் என்ன மாற்றணும் நம்ம இங்கே வாசனை மாற்றணும் இது என்ன டென்ஸ் இருக்குது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் இப்போ பாஸ்ட் கண்டினியூஸாக மாற்றதுக்கு ஹி வாஸ் டூயிங் பாஸ்ட் கண்டினியூஸாக மாறுங்க நவ் சேஞ்ச் டு தென் டிஹெச்இஎன் ஏஎன் கிடையாது இஎன் கொஞ்சம் ஸ்பெல்லிங் பண்ணிக்க இண்டர் ஸ்பீச் ஃபோர்த் எக்ஸாம்பிள் குமார் செட் டு மீ என்கிட்ட சொல்கிறாங்க ஓகே ஹவு ஹாவ் யூ ரிட்டர்ன் த டெஸ்ட் எப்படி கேட்குறாங்க என் ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படியே இருங்க குமார் செட் டு சேஞ்ச் டு ஆஸ்க் மீ இல்லைங்க கொஸ்டின் மட்டும் எப்படிங்க ஹவு நோ கன்ஜெஷன் ஃபார் டபிள்யூஎஸ் டைப் இதுக்கப்புறமே வாங்க பார்ப்போம் நம்ம ரூல் படி சப்ஜெக்ட் கம்ஸ் ஃபர்ஸ்ட் வெர்ப் கோஸ் செகண்ட் இந்த சப்ஜெக்ட் என்ன யூங்கிற மாதிரி யாரு குறியுது யூன்றது மீயை குறியுது மீனாக்கா அப்போ ஏன்னா ஃபர்ஸ்ட் பர்சன் குறியுது அப்படின்னா ஐன்னு மாற்றுங்க மீ சேஞ்சது ஐ ஓகே ஹவு ஐ இது என்ன டென்ஸ்னா ஹவ் ப்ளஸ் மீ த்ரீ ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் டு பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் ஐ ஹேட் பாஸ்ட் பர்ஃபெக்ட் ஆட் ப்ளஸ் மீ த்ரீ ஐ ஹேட் ரிட்டர்ன் த டெஸ்ட் இந்த ஸ்பீச் இங்கே என்ன தேவை இந்த மாற்றும் போது க்வெஸ்சன் சிம்பிள் இங்கே தேவை கிடையாது லாஸ்ட்டாக ஃபிஸ்டாக பச்சா மட்டும் போதுமானது ஸோ நம்ம மியூ டு ஃபிஃப்த் எக்ஸாம்பிள் The teacher said to the boys, இங்க வந்து ப்ளூர் பாய் கிடையாது பாய்ஸ் When will you submit your project? எப்போ நீங்கள் சப்மிட் பண்ணிக்க முடியும் செயல் திட்டத்தில் கேட்குறாங்க எதெல்லாம் ஆக்டிவ் டைரக்டர் டேட்டா மாத்திரம் த டீச்சர் பிகம்ஸ் த டீச்சர் செட்டு நான் மாறு ஆஸ்கர் மாறு செகண்ட் பர்சன் பாருங்கப்ப த பாய்ஸ் இது வரைக்கும் பண்ணிக்க அதுக்கப்புறம் க்வெஸ்சன் வேணும் அப்படியே ரைட் பண்ணுங்க வென் ஸோ ஆஃப்டர் த க்வெஸ்சன் என்ன வரும் நமக்கு சப்ஜெக்ட் கம் ஃபர்ஸ்ட்டு வெர்ப் கோ செகண்ட் அந்த சப்ஜெக்ட் இந்த யூ வந்து யாரை குறிக்குது பாய்ஸை குறிக்குது இங்கே பாருங்க இந்த யூன்றது சிங்குலர் ஹீ
சப்போஸ் ஃபீமேலுக்கு இருந்தால் ஷீ. இதுவே ப்ளூரில் வந்து என்ன பயன்படுத்தணும் தே. இந்த இடத்த பார்த்தோன்னா இங்கே பாய்ஸை குறிக்கிறது இந்த யூன்றது, இப்போ ப்ளூரில் இருந்தாலும் தேன்னு எழுதுறேன் ஓகே. அதுக்கப்புறம் வீல் சேர் சென்ட்டு வேர்ட் சேர் கொடுத்துருப்பேன், வீல் சேர் சென்ட்டு உட் சப்மிட்டு வில்லு தான் உட்டாக மாறும், இங்கே இருக்கிற டிரான்ஸ்லேட் மாறாது, இது ஃபியூச்சர் டென்ஸு. இங்கே சப்மிட்டாக மாற்றலாமானாக்கா மாற்றக்கூடாது. இங்கே தான் நம்ம என்ன மாற்றி வச்சுங்க, இங்கே வில்லை மட்டும் மாற்றி வச்சு இந்த மாடல் அக்ஷரத்தையே உடனே மாற்றி வச்சு சப்மிட். யுவர்ன்றது யாரை குறிக்கிது, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த யுவர்ன்றது சிங்குலர் நக்கு, சிங்குலர்னாக்கா பாய் இருந்தாக்க ஹிஸ், ஃபீமேல் இருந்தாக்க ஹர், ப்ளூரில் இருந்தாக்க தயர். அந்த யாருக்குன்னா ப்ளூரில் தான் குறிக்குது. அப்போ இதுதான் சொல்லுங்கள் யுவர்ன்றது தயர்னு சொல்லுங்கள், தயர் ப்ராஜெக்ட். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோவை நல்லா பாருங்கள். அடுத்த வீடியோவில் இதனுடைய தொடர்ச்சி எஸ்ஆர்ஓ டைப் பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ.